லண்டன்ல தைப்பூசம் எப்படி போச்சுங்கிறத பார்க்கலாமா? சீக்கிரமே கிளம்பிட்டோம். ஆனா பார்த்தீங்கன்னா, நல்ல மழை. அதனால ரயில்வே ஸ்டேஷன் வரையும் நாங்க கேப் புக் பண்ணி தான் போனோம். இன்னைக்கு வந்து ஒன் டே பாஸ் தான் எடுத்திருந்தோம். இந்த பாஸ் எடுத்துட்டோம் அப்படின்னா, நம்ம கோயிலுக்கு போயிட்டு பக்கத்துல எங்கேயாவது போணும்னா கூட போய்க்கலாம். சேம் சார்ஜஸ் தான் ஆகும். இதுக்கு பார்த்தீங்கன்னா 21.50 சார்ஜ் பண்ணுவாங்க. சண்டே அப்படிங்கிறதுனால ட்ரெயின் சர்வீஸ்லாம் கொஞ்சம் கம்மியா தான் இருந்துச்சு. 20 மினிட்ஸ்க்கு ஒருக்க தான் ட்ரெயின்லாம் விட்டிருந்தாங்க. கோயிலுக்கு வந்தாச்சு. எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத நான் சொல்றத விட நீங்களே பாருங்களேன்.